ஈகிள்ஸ் டீம் ஷர்மிளா மேம் லீடரு. இன்னைக்கு பேச போகிறது வந்து 2 ஆயிலை பற்றி வந்து நான் பேசலான் இருக்கேன். ஒன்று வந்து நம்ம ஹியூமன்ஸ் மனுஷனுக்கு தேவைப்படுற ஆயில், இன்னொன்று வந்து வண்டிக்கு தேவைப்படுற ஆயில். அந்த நம்ம யூஸ் பண்ணுற ஆயில் வந்து நம்ம ஹார்ட்டுக்கு தேவை ஒரு ஆயில் வந்து அந்த ரைஸ் பிரான் ஆயில்னு சொல்லுவாங்க. ஸோ ஹார்ட் இருக்குது அப்படின்னா வண்டிக்கு எப்படி இன்ஜின் இருக்கோ அந்த மாதிரி தான் வந்து ஹார்ட். அந்த ஹார்ட்டுக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஆயில் தான் வந்து அதோட அதாவது எவ்வளோ நாள் வாழ போகிறோம் அப்படின்றத வந்து தீர்மானிக்குது. ஸோ அந்த ஆயில்ன்றது வந்து நம்ம எந்த அளவுக்கு அடர்த்தியாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து கெடுதின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ரைஸ் பிரான் ஆயிலை வந்து நீங்கள் வந்து நம்ம ஒன்ஸ் ஒரு கிளாஸ் தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயிலை நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து தண்ணியோட தண்ணியாக வந்து ஆட்டோமேட்டிக்காக அது கலந்துருது. நம்ம தனியாகவே பார்க்க முடியாது அந்த ஆயிலை. அதே மற்ற எந்த ஆயிலாக இருந்தாலும் சரி, அது அந்த செக்கில் ஆடின செக்குன்னு கூட சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த ஆயிலாக இருந்தால் கூட வந்து அது மேலாப்புல நின்று இல்லை வந்து ஒரு ஃபோம் மாதிரி தான் ஃபார்ம் ஆகும் ரொம்ப கலக்கணும் அப்படின்னா. ஸோ நம்ம ஆயில் வந்து அந்த ரொம்பவே லைட்டான, ரொம்ப அடர்த்தி தன்மை இல்லாமல் ரொம்ப லைட்டான ஆயிலாக தான் நம்ம ஆயில் இருக்கு. ஸோ ஹார்ட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நம்ம வீட்டிலே வந்து நம்மளே டெஸ்ட் பண்ணி பார்த்தோம் அந்த ஆயிலை. இந்த ஆயிலில் வடை போட்டு பார்த்தோம் நம்ம வீட்டில். அதே மாதிரி செக்கெண்ணெயில் யூஸ் பண்ண ஆயிலையும் வடை போட்டு பார்த்தோம். ஸோ 2 இதுலையுமே வித்தியாசம் வந்து ரொம்பவே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. அது ஆயிலே இல்லாத மாதிரி தான் வந்து நம்ம ஆயில் யூஸ் பண்ண அந்த வடை இருந்துச்சு. அதே மற்ற ஆயில் யூஸ் பண்ண அந்த வடைன்னு பார்க்கும்போது ஆயில் ரொம்ப ஒட்டி இந்த கடையில எல்லாம் போடுவாங்கல்ல, அந்த பேப்பர்ல அழுத்துனா எல்லா எண்ணெயுமே அந்த பேப்பர்ல தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து மற்ற ஆயில் யூஸ் பண்ணும்போது இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு பெனிஃபிட்ன்றது ரைஸ் பிரான் ஆயிலில் நம்ம பார்த்தோம். நம்ம ஃபேமிலிக்கு வந்து இப்போ அது வந்து வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு மாசத்துக்கே 3-4 பாட்டில்லாம் காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணுங்க. செகண்ட் நான் பேச போறது வந்து இன்ஜினுக்கு ஊத்துற, பைக் இன்ஜினுக்கு ஊத்துற அந்த மேக் டிரைவ் நானோ எனர்ஜைசர். அது வந்து எப்படி நான் யூஸ் பண்ணேன் அப்படின்னா, லாஸ்ட் மந்த் பர்ச்சேஸ் போடும்போது வாங்கி வச்சுட்டோம். ஆனா வண்டிக்கு வந்து போடவே இல்லை. எங்க வீட்டில் வந்து ஒரு 2-3 வெஹிக்கிள்ஸ் இருக்கனால, ஒரு வெஹிக்கிள் ஆக்டிவா என்னாச்சு, ஆக்டிவா ஸ்கூட்டர் என்னாச்சு அப்படின்னா, இன்ஜின் சீஸ் ஆகி வந்து ரொம்ப லாங் டிரைவ் எடுத்துட்டு போனா இன்ஜின் சீஸ் ஆகி புகை வந்து ஒயிட் ஸ்மோக் வந்து தள்ள ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் மெக்கானிக்கிட்ட போய் கொண்டு போய் காமிச்சா போர் போயிடுச்சு, ஹெட் போயிடுச்சு, அது இதுன்ட்டு ஒரு 5000 6000 செலவு வச்சுட்டாங்க. இன்னொரு வண்டி ஸ்கூட்டி இருக்கு, அதுவும் வந்து அந்த மாதிரி ஒயிட் ஸ்மோக் வர ஆரம்பிச்சுது. இதுவும் போயிடும், நீங்க பாத்துக்கோங்க, சீக்கிரம் விட்டுருங்க, இப்பயே விட்டீங்கன்னா 3000 4000 தான் செலவாகும் அந்த மாதிரி சொன்னாங்க. சரி நம்மள்ட்ட தான் இந்த ஆயில் இருக்கே, நம்ம வாங்கி யூஸ் பண்ணி பார்ப்போம். அந்த மாதிரி வந்து நம்ம ட்ரை பண்ணோம். சரி ஊத்து விடுவோம் அப்படின்ட்டு லாஸ்ட் மண்டே ப்ராடக்ட் ஃபீட்பேக் ட்ரைனிங் முடிஞ்ச விட்டு அந்த ஆயிலை வந்து ஊத்துனோம். ஊத்துறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணோடனே புகை வந்து ஒயிட் ஸ்மோக் வந்து அப்படியே லேசா வர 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 ஆரம்பிக்கும். அதே நம்ம ஊத்துன விட்டு என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ ஒரு 1 வீக் நம்ம வீட்டில் வந்து பிரதர் தான் யூஸ் பண்றாங்க. இப்போ எப்படிடா இருக்கு நம்ம கேட்டோம் அப்படின்னா, இல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து ஸ்மோக் எதுவுமே வரல, ஸ்மோக்குன்றதும் வரல, அதே மாதிரி சவுண்டும் கரகரன்னு வரும், அதுவும் வந்து ரொம்பவே கம்மியா இருக்கு. போக போகன்றது அந்த ஆயில் வந்து ஆக்சுவலா ஊத்தி ஒரு 500-600 கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறம் தான் அது ஒர்க்கே ஆகும்ட்டு அந்த கம்பெனிலே வந்து போட்டிருப்பாங்க. ஆனா ஊத்துன இமீடியட்டாவே இவ்வளோ ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னா, கண்டிப்பா வந்து அது ஆட்டோமேட்டிக்கா அந்த எஃபெக்ட் உள்ள ஹெட் போர் எல்லாமே வந்து சரியாயிரும் அப்படின்ட்டு அந்த புகை எப்பவுமே இந்த புகையே வர்றது இல்லை இப்ப. ஸோ அதை வந்து நம்ம சர்வீஸே விடாம சர்வீஸ் விட்டோம் அப்படின்னா ஒரு 4000 5000 செலவாக வேண்டியது ஒரு 1500 வந்து எனக்கு முடிஞ்சிருச்சு. ப்ளஸ் வந்து இன்ஜினோட ஸ்மூத்னஸும் வந்து மறுபடியும் பழைய இன்ஜின் மாதிரியே வந்துடும் அப்படின்ட்டு ஒரு 500-600 கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறமே வந்து நம்ம பார்த்தோம். இதே இது வந்து காருக்கு, நம்ம ஒரு கார் ஃபோர்டு ஃபிகோ வச்சிருக்கோம், அதுக்கும் வந்து ஒரு 1 இயர் 10 மந்த்ஸ் முன்னாடியே வந்து நம்ம அந்த ஆயிலை வந்து ஊத்திருக்கோம். இப்ப மைலேஜ்ன்றது பாத்தீங்கன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா ஒரு 4-5 கிலோமீட்டர்ஸ் நான் வந்து ரொம்ப வந்து ஒரு நார்மலான டிரைவிங்லாம் கிடையாது. 100 120 140 அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கனால நம்மளுக்கே வந்து ஒரு 4-5 கிலோமீட்டர்ஸ் எக்ஸ்ட்ராவே கிடைச்சிருக்கு அப்படின்றது இன்ஜின் ஸ்மூத்னஸும் வந்து மறுபடியும் வந்து அதுக்கு கொடுத்துருக்கு. ஸோ எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணுங்க. என்னோட ஃபீட்பேக் நான் முடிச்சுக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச். விஷ் யூ வெல்த். தேங்க்யூ பிரதர். ஓகே பிரதர். ஓகே, தேங்க்யூ பிரதர். அடுத்து